Hello guys, welcome to my channel. Aman ma'am, நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்னோட Dmart haul தான். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மேட் நான் காமிச்சிடுறேன். இது வந்து 149 ரூபீஸ்க்கு வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பின்னாடி நம்மளுக்கு சிலிக்கான் மாதிரி தந்திருக்காங்க. நல்ல grip-ஆ இருக்குது. நல்ல கிச்சன் பிடிச்சிக்குது நம்ம டைல்ஸ்ல. ஸோ தண்ணி எதுவும் நம்ம கீழே சிந்திருந்தா கூட நம்மளுக்கு வழுகாது, அந்த அளவுக்கு வந்து நல்ல கிச்சன் பிடிச்சிக்குது. அப்புறமா வந்து மேலே இந்த மாதிரி ஃபோம் மாதிரி தந்திருக்காதுங்க. நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணி இஞ்சுன்னு எனக்கு தெரியல, பட் ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் இது வாங்கியிருக்கேன். நம்ம வந்து தண்ணி இஞ்சலை அப்படின்னா வந்து நம்ம டோர் மேட்டாக கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கலர் ஆப்ஷன்ஸோடலாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். 149க்கு நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு இது செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நம்ம டெய்லி யூஸ் திங்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஃபுட்டில் வந்து நாங்கள் இந்த கோகோகோலா வாங்கியிருந்தேன் 0 சுகரில். இது வந்து நார்மலாக நல்ல ஆஃபரில் இருக்கும். ஆனால் ஏனோ இந்த தடவை பெரிய ஆஃபர் அவங்க போடல, வெறும் 12 ரூபா தான் இதில் டிஸ்கவுண்ட் போட்டிருந்தாங்க. இதில் மொத்தமாக வந்து 8 பாட்டில் வரும். ஏற்கனவே நாங்கள் 2 பாட்டில் எடுத்து ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ யா, அதுக்கப்புறம் வந்து இந்த பிஸ்லரி கிளப் சோடா, இது வந்து நம்ம லெமன் ஜூஸு, அப்புறம் வந்து இந்த நம்மளுக்கு லெமன் சோடாலாம் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இதில் வந்து நம்ம நன்னாரி சர்பத் கூட வந்து போடலாம், அதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக வந்து இது வாங்கியிருந்தோம். ஏன்னா இது வந்து பை 1 get 1ல வந்து இருந்தது. அதனால வந்து இது ஒரு 6 ஐட்டம் மாதிரி நான் வாங்கியிருந்தேன். ஸோ இதுவுமே ஒரு நல்ல டீல் தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 20 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் வந்து இதோட ப்ரைஸு. ஸோ இது வந்து பெஸ்ட்டான ஆப்ஷன். உங்கள் வீட்டில் நிறைய நீங்கள் ட்ரிங்க் குடிக்கிறீங்கன்னா இது வந்து இந்த டைம் அப்போ வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த ரஸ்க் ஒன்று வாங்கியிருந்தேன். இது ராயல் டோஸ்ட்டுன்ற ஒரு பிராண்டில் வந்து வந்திருக்கு. இது ஏற்கனவே நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா தான் இருக்கும். நார்மலாக பிரிட்டானியா ரஸ்க்கும் வாங்கலாம். நம்ம இந்த ரஸ்க் வந்து இந்த தடவை ஆஃபரில் இருந்தது, ஒரு 8 ரூபா வந்து டிஸ்கவுண்ட்டில் இருந்தது. அதனால் வந்து இது வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா வந்து ஃபுட்டில் வந்து சில அப்பளங்கள்லாம் வாங்கியிருந்தேன். இது இந்த கிரிக்கெட் பேட்டு, அப்புறமா ட்ரையாங்கிள் ஷேப்லலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அப்பளங்கள், அரிசி அப்பளம் இதெல்லாமே இருந்துச்சு. அவங்கக்கிட்ட நிறையா டிஃப்ரெண்ட் வெரைட்டி அப்பளம், வத்தல் எல்லாமே கிடைக்கும். ஸோ அதெல்லாமே வந்து நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும் உங்களுக்கு. ஸோ இதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் எல்லாம் அரௌண்ட் வந்து ஒரு 20-25 ருபீஸ் அந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ அப்புறமா வந்து நம்ம வீட்டுக்கு உண்டான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நான் காமிச்சிடுறேன். இது வந்து ஒரு கோஸ்டரு 69 ருபீஸ்க்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸோடு இருந்தது. இது வந்து ஒரு 4 in a பேக்குன்னு நினைக்கிறேன். நான் இன்னும் ஓப்பன் கூட பண்ணலை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 6 பீஸ் இருக்குது. வெரி குட். 69 ரூபாய்க்கு நல்லாவே இருந்தது. நல்ல சாலிடான ஒரு மெட்டீரியல் தான். நம்ம வந்து தண்ணி பாட்டிலு, அப்புறம் வந்து டம்ளருங்க இதெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அது கூட நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து துணியெல்லாம் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பீலர் வந்து வாங்கியிருந்தேன். என்னோட பீலர் வந்து உடஞ்சிருச்சு. இது வந்து அஞ்சலி பிராண்டில் வந்து ஒரு பீலர் வாங்கியிருந்தேன். 2 பக்கமும் பீலர் இருக்குது பாருங்கள். இது செரேட்டட் சைடு, இது வந்து நார்மல் சைடு. கீழே நல்லா கிரிப்பும் கொடுத்துருக்காங்க. சரி, அஞ்சலியோட நைஃப் எல்லாம் நல்லாயிருக்கும். அவங்களோட லைட்டருமே நான் யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லா தான் இருக்கும். அதனால் இந்த தடவை ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்திருந்தேன். 59 ரூபாய்க்கு வந்து இந்த பீலர் வந்து டபுள் சைடு வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு கிச்சன் டவல் தான். இது வந்து நம்மளுக்கு கிச்சனில் மாட்டி விட்டு ஹேண்ட் எல்லாம் துடைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மைக்ரோ ஃபைபர் கிளாத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்கக்கிட்ட இந்த பொம்மை போட்ட மாதிரி ஒன்று இருக்கும் நார்மலாக. அது வந்து 49 ரூபாய்க்கு வச்சுருப்பாங்க. ஆனால் சிங்கிள் டவலாக தான் வரும். இது வந்து டியூவல் டவலு. புதுசாக பார்த்தேன், நல்லா இருந்தது. சரி, அதனால் வந்து வாங்கியிருக்கேன். நடுவில் வந்து இந்த மாதிரி வெல்க்ரோ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம ஒட்டி வச்சுட்டு நம்ம ஒரு பக்கமாக தொங்க விட்டுக்கலாம். மேலே இந்த ஹூக்குமே தந்திருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த ஹூக்கில் வந்து நம்ம தொங்க விட்டுட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு 69 ருபீஸ்க்கு வந்து வருது. நல்ல ஒர்த்தாகவே இருந்தது. 69 ருபீஸ்க்கு 2 டவல் மாதிரி இருந்தது. அந்த சிங்கிள் டவலாக இருக்கிறது வந்து 49 ருபீஸ் இருக்கும். ஸோ இது வந்து ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த டவல்ஸ் எல்லாம் வந்து வாங்கியிருக்கேன். நான் ஏற்கனவே இந்த டவல் ஒன்று யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது ஃபேஸ் டவலா, பாப்பாவுக்கு வந்து நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி டவலா எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது ஒரு 100 வாஷாவது போயிட்டு வந்திருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் ரொம்பவே நல்லா இருக்குது. டஸ்டிங்க்கு, கிச்சனுக்கு எதுக்கு வேணாலுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால இந்த தடவை கொஞ்சம் டவல் வந்து சேர்த்தே வாங்கிட்டு வந்திருந்தேன். வீட்டுக்கு ஃபேஸ் டவலாவோ இல்லை பாப்பாவுக்கு வந்து கிச்சன் டவல் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்ற டவல், லஞ்ச் டவலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய கலர்ஸில் வந்து இந்த மாதிரி வருது. உள்ளார வந்து ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள்.
சைஸில் வந்து இந்த மாதிரி கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா காட்டன் மெட்டீரியல் நல்லாவே இருக்குது. 29 ரூபாய்க்கு நல்லா வர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். இது நல்ல தண்ணியும் இன்ஜின் இன்ஃபேக்ட். ஸோ வந்து நீங்கள் கிச்சனுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 29 ருபீஸ்க்கு நான் வந்து ஒரு 8 டவல்னு சொல்லிட்டு இருந்த எல்லா கலர் ஆப்ஷன்லையுமே 2 வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பிங்க்கு, ஆரஞ்சு, லாவெண்டர், க்ரீன் அந்த மாதிரி வந்து நிறைய கலர்ஸில் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது. இதுலேயே பெரிய டவல்லாம் கூட இருக்குது. 119 ரூபா 120 ரூபான்னு சொல்லிட்டு ரேஞ்சஸில் வந்து அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பெரிய டவல் வேணும்னா, பாத் டவலில் வேணும்னா கூட நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து இந்த ஒரு ப்ரஷ்ஷு வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து நம்ம ஹவுஸ் ஹோல்டு க்ளீனிங் ப்ரஷ் தான். பேசிக்கலி சிங்க்குலேருந்து பாத்திரம் விளக்குறதுலேருந்து நம்ம எதுக்கு வேணாலுமே இந்த ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த மாதிரி ஒரு புது இதுவும் இருந்திருந்தது, ஒரு குட்டி இடம் மாதிரி. நம்ம டேப் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த இடம் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஹார்டாக இருக்குது, இதை விட இது ஹார்டாக இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து பேசிக்கலி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிரவுட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஒயிட் சிமெண்ட் போட்டு நிரப்பி வச்சுருப்பாங்க, அந்த இடம்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே நல்லா இருக்கும். பார்த்துக்கோங்க, இந்த இடம் வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்குது இதோட கம்பேரிட்டிவ்லி. பட் இதுவுமே ஹார்ட் பிரிசல்ஸ் தான். ஸோ நீங்கள் வந்து வெசல் வாஷ் பண்ணுறதுக்கு, இல்லை சிங்க்குமே வாஷ் பண்ணுறதுக்கு, பாத்ரூமில் எங்கேனாலுமே வால்ஸில் வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக இது ஒன்று வாங்கியிருந்தேன். இது டிமார்ட்டோட ஐட்டம் தான். டி ஹோம்ஸ்ன்னு சொல்லிட்டு வரும். அவங்களோட ஐட்டம் 79 ருபீஸ்க்கு வந்து வருது. இதுலேயே காலா ப்ரஷ் கூட அவங்கக்கிட்ட இருக்குது 100 ருபீஸ்க்கு. நான் இது வந்து இந்த மாதிரி ஒரு டியூவல் ப்ரஷ்ஷாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ப்ரஷ் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ அப்புறமா வந்து இந்த ஒரு பெரிய கம்ஃபர்டர்னு சொல்ல முடியாது, இது வந்து ஒரு பெட்ஷீட் மாதிரி. ஓகே, பெட்ஷீட் மாதிரி. இது நிறைய கலர்ஸில் கூட அகெயின் அவைலபிளாக இருக்குது. க்ரீனில் பேஜ், இந்த பேஜ் இது கலரு. பட் வந்து உங்களுக்கு கிரே கலரில், பிங்க் கலர், லைட் பிங்க், அதெல்லாம் சூப்பராக இருந்தது. மாவ் கலரு ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் கூட அவைலபிளாக இருக்கும். செம்ம சாஃப்ட், லைக் மிங்க் பிளாங்கெட்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து சூப்பர் சாஃப்டாக இருந்தது. டிமார்ட்டில் பிளாங்கெட்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி பிளாங்கெட்ஸ் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வின்டர் சீசனில் அவங்க எப்பொழுதுமே நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வருவாங்க. நான் இந்த பிளெயின் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். எப்போதுமே அவங்ககிட்ட பூவா அப்புறம் பொம்மை போட்ட மாதிரிலாம் இருக்கும். நான் எனக்கு பிளெயின் வேணும்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தேன். ஒரு வழியாக இந்த தடவை கொண்டு வந்திருந்தாங்க. அதே சமயத்தில் எனக்கு பிடிச்ச கலர் இருந்ததுனால நான் வாங்கிட்டேன். இது 799 ருபீஸ்க்கு டபுள் சைஸ் இருக்கிற ஒரு பிளாங்கெட் தான். ரொம்பவே நல்லா இருக்கு. ஏசி ரூமில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவே வந்து தாங்கும். அதுக்கப்புறம் வந்து ஸ்டோரேஜ்க்கு சில ஐட்டம்ஸ் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் கிரேசியாகவே வாங்கியிருக்கேன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர்ஸ் மாதிரி 79 ருபீஸ்க்கு வந்து வருது பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்தது. நல்ல அக்ரலிக் ஃபினிஷு. உள்ளார வந்து இந்த மாதிரி பபுளாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு 4 மாதிரி வந்து வாங்கியிருக்கிறேன். ரொம்பவே நல்ல டியூரபிலிட்டி, செம்ம சாலிடாக இருந்தது. ஸோ இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து உங்களோட கிளாசெட்லேருந்து, ஃப்ரிட்ஜிலேருந்து, கிச்சன்லேருந்து எல்லாத்தையுமே இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்தளவுக்கு நல்ல சாலிடாக 79 ருபீஸ்க்கு சூப்பர் வாக் குவாலிட்டியில் வந்து இருந்தது. ஸோ இது மஸ்ட்டு ட்ரை நான் சொல்லுவேன். அதுக்கப்புறமா வந்து இந்த ஒரு ஆர்கனைசர், இதுவுமே வந்து ஒரு பாஸ்கெட்டு தான். இந்த மாதிரி டைமண்டாக வந்து ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க எல்லா பக்கமும். இதுவுமே அகெயின் அக்ரலிக் தான். நல்ல கிளியர் பிளாஸ்டிக். உங்களுக்கு சைட்ஸில் வந்து இந்த மாதிரி கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த ஹேண்டில் நம்ம வந்து பிடிச்சி இழுத்துக்கிற மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து, கிளாசெட்லேருந்து எதுக்கு வேணாலுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டான ப்ராடக்ட்டு. இது நல்ல வித்தும் கூட. இந்த அளவுக்கு வந்து வித்து என்னோட பாம்பில் வந்து 3/4 வரைக்கும் கவர் ஆகுது, அந்த அளவுக்கு வந்து வித்து. ஸோ வந்து நீங்கள் நிறைய ஐட்டம்ஸ் வந்து உள்ளார நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பாட்டில் வைக்கிறேன்னா இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஸ்டோர் ஆகுது. நம்ம எது வேணாலுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதுவுமே வந்து ஒரு மஸ்ட் பை தான். இதில் அவங்கக்கிட்ட கிரே கலரில் முதல்ல இருந்தது, நான் அதுவும் பிக் பண்ணியிருந்தேன். 99 ருபீஸ்க்கு அக்ரலிக்கில் வச்சுருந்தாங்க. இது இப்போ வந்து கிளியரில் விட்டுருக்காங்க. எனக்கு கிளியர் பிளாஸ்டிக்னாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து எதுனாலும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 129 ருபீஸ் வருது. அந்த கிரே கலர் வந்து 99 ருபீஸ் தான், ஆனால் கொஞ்சம் குட்டியாக இருக்கும். இது வந்து அதை விட கொஞ்சம் பெருசு. ஸோ 129க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து நான் ஒரு 6 வெரைட்டி மாதிரி வந்து வாங்கியிருக்கேன். அகெயின் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கிரேசியாக தான் வாங்கியிருக்கேன். நிறைய வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் இதில். ஸோ கிளாசெட்லேருந்து எங்கேனாலுமே ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். ஸோ இவ்வளோ தான் என்னோட டிமார்ட் ஹால். எல்லா செக்ஷன்லேருந்துமே உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஃபுட்லேருந்து, ரெடிமேட் செக்ஷன்லேருந்து, ஆர்கனைசேஷன் செக்ஷன்லேருந்து எல்லாமே வாங்கியாச்சு. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். ஐ எம் ரியலி கிரேட்ஃபுல் ஃபார் ஆல் ஆஃப் யூர் டைம் ஸ்பெண்டிங் வித் அஸ்.
உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த நியூ இயர் ரொம்ப ஸ்பெஷலாகவும் ப்ராஸ்பரஸாகவும் ஃப்ரூட்ஃபுல்லாகவும் ஹாப்பியாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ ஹாவ் அ வெரி வெரி ஹாப்பி நியூ இயர். என்னோட நியூ இயரையும் நீங்கள் கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கலாம். சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்துட்டிங்கன்னா சூப்பர் என்கரேஜ்மெண்ட்டாகவும் இந்த நியூ இயர் ரொம்ப ஸ்பெஷலாகவும் ஆகிடும் எனக்கு. I'll catch you up in the next video. Until then, this is Vanitha signing off from Aman and Mom. Take care. Bye-bye and happy new year.